ஹாய். இது வந்து கற்பூரவள்ளி. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருக்குமே கோல்டு, எனக்குமே கோல்டு. அதனால வந்து கஷாயம் வைக்க போகிறோம். கஷாயத்துக்கு வந்து கற்பூரவள்ளி இலை எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. ஸோ நான் நிறைய எடுத்துக்கிறேன். குவான்டிட்டி இவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும்னு இல்லை. இது வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ நல்லது தான். தண்ணியோட டேஸ்ட்டு கொஞ்சம் மாறி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ரொம்ப கசப்பாலாம் இருக்காது. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் கொடுத்து பழக்கம். எங்கள் குட்டி பையனுக்கு வந்து 6 மந்த் பேபியிலேருந்து நான் இந்த கஷாயம் தான் கொடுக்குறேன், கோல்டுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து தேவையான அளவு கற்பூரவள்ளி இலை எடுத்தாச்சு. இப்போ வந்து துளசி கிள்ளிக்கலாம்.